நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது மசால் வடை. இதுக்கு நம்ம கடலைப்பருப்பை 2 hours நல்லா ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு பட்டை, சோம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடலைப்பருப்பை பிசைஞ்சிக்கணும். கரகரன்னு அரைச்சா போதும். முழு பருப்பு இருந்தாலும் ஓகே. இது கூட நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டையாக பிடிச்சி வச்சு வடை சுட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போது மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இது கூட சோம்பு, பட்டை, அதாவது பெரிய வெங்காயம் இது நான் ஒரு வெங்காயத்தில் பாதி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பேஸ்ட்டுக்காக, அதாவது நல்லா அரைபடுங்கிறதுனால இதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு. ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இது நம்ம அரைச்சிட்டோம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது என்னென்னா ரொம்ப இதாக அரைக்க வேண்டாம். அதாவது கரகரன்னு அரைச்சிட்டா தான் வடை சுடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பேஸ்ட் மாதிரி பண்ண வேண்டாம். இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது அரைச்சிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் முழு பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிக்கோங்க. இதை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணல. தண்ணி ஊற்றினா எண்ணெய் நிறையா இழுக்கும். அதனால் தண்ணி மேக்ஸிமம் எதுக்குமே ஊற்றாது. அப்படி வேணும்னா நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். இது கூட நான் உப்பும் போட்டிருக்கேன். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ நம்ம கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடைக்கு நம்ம பிடிக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுட்டோன்னா ஒரே மாதிரி ஒரே சைஸில் வரும். இப்போ நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சுட்டோம். இந்த மாதிரி கையில் வச்சுட்டு நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 4 நாளாக போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், இல்லைனா உள்ளே இருக்கிறது வேகாது. நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வடையை எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும். நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம். சுவையான மசால் வடை ரெடி. நான் மசால் வடை எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம மசால் வடை செஞ்சுக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. விளக்கம். படை, குடி, விளைபொருள், அமைச்சு, நட்பு, அரண் என்று கூறப்படும் 6 அங்கங்களையும் உடையவனே அரசருள் ஆண் சிங்கம் போன்றவன்.